ஹலோ, வெல்கம் பேக் டு அவர் ஸ்ரீனி ஃபேமிலி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்மளோட லவ் டேப்போட 10th பார்ட் இது. ஸோ எல்லோரும் ரொம்ப பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, டேப் 10 போடுங்க 10 போடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ எங்களுக்கு அப்போ தான் ஒரு என்ன சொல்கிறது, இந்த இப்போ தான் எங்களுக்கு ஒரு டைம் கிடச்சிது டேப் 10 போடுறதுக்கு. இல்லை, ஆல்ரெடி நான் எப்போவே பிஸி. நான் பாவம் இந்த பொண்ணு தான் வந்து சும்மா உட்காந்துருந்தது. சரி, இதை மட்டும் வச்சு நான் எப்படி டேப் 10 போட முடியும்னு சொல்லிட்டு தான் நானும் சரி என்னோடய வேலையெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வந்துக்கிறேன். வேலையெல்லாம் ஃப்ரீ பண்ணிவிட்டு நான் வந்து இப்போ தான் வந்திருக்கேன். அவ்வளோ பிஸியாக இருந்தேன் நான். ஸோ அங்கே பாரு என்ன ஏன் பார்க்குறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இப்போது டேப் 10க்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். ஸோ லாஸ்ட்டு எதோட முடித்தோம்? ஒரு பெரிய இன்ட்ரப்ட் ஒன்று வந்துச்சு. ஸோ அந்த இன்ட்ரப்ட் என்ன, அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றதான் நம்ம இந்த டேப்பில் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாரும் வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், யாரும் வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கரெக்டாக சொல்லிட்டுனா? ஸோ நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகிறோம். எஸ் அந்த இன்ட்ரப்ட் என்ன அப்படின்னா சொல்லு, போட்டுருவேன் சொல்லு. ஸோ நாங்கள் ப்ரீ வெட்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் அவுட்டோர் ஷூட் நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம் பீச் சைடில். ஸோ என்ன சொன்ன மாதிரி என்னோடய கிளைண்ட்ஸ் நிறைய பேருக்கு நடந்த விஷயம் எனக்கே நடக்குது அப்படின்ற போது நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஐயோ இந்த மாதிரி ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி தான் எங்களுக்கு இருந்தது. ஸோ அது என்னன்றது நீங்களே கொஞ்சம் சொல்லிடுங்களேன். நீ கொடுக்குற பில்டு பார்த்தா எனக்கே அப்படிதான் நடந்துச்சு. அதனால நீ அது என்ன நடந்ததுன்னு சொன்னாலும் அவங்க சொல்லுவாங்க அப்படியா நடந்ததுன்னு. ஃபோட்டோஸ் எடுத்துட்டு இருந்தோம் பீச் சைடில். இவங்க டீம் இருந்தாங்க. ஃபோட்டோஸ் எடுத்துட்டு இருக்கும்போது சவுண்டு அப்படின்னு ஒரு சவுண்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. யாருன்னு பார்த்தா நண்பன் போலீஸ் சார் தான் வந்தார். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தான் தெரியுமே, சென்னை சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பீச் சைடில் வந்து காலையில் ஷூட் பண்ணிருந்தோன்னா கன்ஃபார்மாக போலீஸ் வந்து பயங்கரமாக ஏதோ ஒரு கேள்விகள்லாம் கேட்டு ஏதோ சொல்லுவாங்க. ஸோ அதனால வந்து போலீஸ் சார் விட்டார். அவர் வந்து என்ன பண்ணுறீங்க, அது நாங்கள் இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது பார்த்தீங்களா, அந்த அவங்களுக்கு பேக் சைடில் இவளோட தலைக்கு இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், இந்த ஃபோட்டோ நாங்கள் கரெக்டாக எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கும்போது தான் போலீஸ் சார் வந்தார். வந்துட்டு எங்களை கூப்பிட்டு, நான் வந்து எப்பவுமே என்ன என்னோடய கிளைண்ட்ஸ் கிட்டே இந்த மாதிரி நிறைய டைம் நான் வந்து இங்கே ஈசிஆர் பீச்சில் பண்ணிருக்கும்போது கிளைண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவங்களுக்கு இன்டரப்ட் இந்த மாதிரி போலீஸ் சைட்லேருந்து ஏதாவது அவங்க கேட்க வந்தாங்கன்னா நான் தான் போய் பதில் சொல்லுவேன். இந்த டைம் என்ன பண்ணிட்டேன்னா நான் தான் ப்ரீ வெட்டிங்கில் ஒரு ஆப்ஜெக்ட்ன்றதை மறந்துட்டு அப்படியே போயிட்டேன். நான் போயிட்டேன். ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் என்ன பார்த்தாங்க, சரி என்ன பண்ணுறது, நான் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டு அவர்கிட்ட போயிட்டு சார் இந்த மாதிரி ப்ரீ வெட்டிங் பண்ணிட்டு இருக்கோம், ஆனால் எங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுங்க, நாங்கள் எல்லாத்தையும் பொட்டி கட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறோம் அப்படின்ற மாதிரி தான் நான் பேசினேன். ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, யாரை கேட்டு நீங்கள் ஃபோட்டோ எடுத்தீங்க, உங்களை யார் ஃபோட்டோ எடுத்து, ஆமாம் யார் உங்களுக்கு பர்மிஷன் தந்தோம், உங்கள் இடமா அது அப்படி இப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டார். நமக்கு என்ன பதில் சொல்கிறது தெரியல, நம்ம இடம் இல்லைல்ல. ஸோ அதனால் எப்படின்னா பதில் சொல்கிறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் இப்படிதான் நான் தானே கேட்குறேன், நீ சும்மா வெளியே இப்படி பார்த்துருக்கிறா, இப்படி பார்த்துட்டு அப்புறம் அந்த மாதிரி வந்து நான் வந்து ரொம்ப கெஞ்சினேன். அவர் வந்து விடவே இல்லை. கடைசியில் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த மாதிரி வந்து நான் வந்து அந்த டிஷர்ட்லாம் போட்டு அந்த ஒரு ப்ரீ வெட்டிங் கெட்டப்பில் நின்றுட்டுருக்கேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா அந்த வெயிலில் இருந்துட்டு எனக்கு பயங்கரமாக ஸ்வெட் ஆகும். அதனால் வந்து அன்னைக்குன்னு பார்த்து ரொம்ப பயங்கரமாக ஸ்வெட் ஆயிடுச்சு. அதை நான் தான் சொல்லுவேன். அப்புறம் அவர் என்ன கேட்டாருன்னா, இந்த மாதிரி சரி யாருப்பா மாப்பிள்ளை அப்படின்ட்டாரு. ஐயோ நான் இப்போ என்ன எப்படி இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சேன்னா, அவ்வளோ ஒரு விறுவிறுத்து டிஷர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ஸ்வெட்டிங்கெல்லாம் ஆகி நனைஞ்சு அந்த மாதிரி இருந்தது. ஸோ அவர் கேட்டோடனே எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு செருப்பு இந்த சைடு ஒரு செருப்பு மாற்றி அடித்த மாதிரி ஆயிடுச்சு. நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா. ஸோ அதே தான் அதனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கே கஷ்டமாயிட்டு, சார் நான் தான் சார் மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னேன். நீயா அப்படின்னு அவர் வேர்த்திருச்சு அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு அப்புறம் அவர் சரி ஓகே 10 நிமிஷம் டைம் தரேன், நீங்கள் முடிச்சுட்டு கிளம்பிடணும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் இந்த போஸை கரெக்டாக நாங்கள் எடுத்து 10 நிமிஷத்தில் ஒவ்வொரு போஸுமே ப்ரீ வெட்டிங்கில் எடுத்த வீடியோ போஸ் எல்லாமே சார் வந்து எவ்வளோ டேக்கு போனாங்க. ஆமாம், நம்மளோட ஃபுல் ஆக்டிங் ஸ்கில்ஸை உள்ளே இறக்குனாதான் நமக்கு நான் இறக்குனாங்காட்டிங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லான வீடியோஸ் இமேஜஸ். ஐயோ ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நாங்கள் 10 நிமிஷத்தில் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் கரெக்டாக கிளம்பும்போது அடுத்த ரவுண்டுக்கு வந்தாங்க. நல்ல வேறு நாங்கள் வெளியே வந்துட்டோம்.
வெளியே வந்துட்டு நாங்கள் அப்படியே வண்டியை நேராக பாண்டிச்சேரி விட்டோம். பாண்டிச்சேரி போயிட்டு ஃபஸ்ட்டு வேலை நம்ம என்ன பண்ணோம்? எஸ், அதே தான். நாங்கள் ஃபஸ்ட்டு வேலை போயிட்டு நாங்கள் வந்து ஃபுல்லாக ஒரு கட்டுன்னு கட்டிட்டு அன்றைக்கின்னு பார்த்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரூம்ஸ் புக் பண்ணது எல்லாமே கேன்சல் ஆயிருந்தது. ஆக்சுவலாக நாங்கள் பண்ணியிருந்த ரூம் வந்து கேன்சல் ஆயிருந்தது. சரி என்ன பண்ணுறது, நாங்கள் பாண்டிச்சேரி வந்தாச்சு. வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு வந்து மெசேஜில் இன்டிமேட் வருது உங்கள் ரூம் வந்து ஜஸ்ட் நோ கேன்சல்டுன்னு சொல்லிட்டு. ஐயோ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சரியான ஷாக்கு. என்ன வந்தாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு, இப்போ வந்து ப்ரீ வெட்டிங் வீடியோ வேறு எடுக்கணும். சரி பாண்டிச்சேரியில் தான் நமக்கு தெரியுமே கலர் பில்டிங்ஸ், அது போதுமே. அதுதான் ஃபர்ஸ்ட்ல இருந்து சொன்னது. ப்ரீ வெட்டிங் அப்படினாலே கலர் பில்டிங் அப்படின்னு முன்னாடி இருந்து பிளான் பண்ணி அந்த முக்கோண பில்டிங்க்கு முன்னாடி நின்று ஒரு போஸ்ட் கொடுக்கணும். இதுதான் வந்து நாங்கள் பிளான் பண்ணியிருந்தது. அப்புறம் ரூம் கேன்சல் ஆன உடனே எங்களுக்கு வந்து என்ன பண்ணுறது இது பண்ணுறது ஒன்றுமே புரியல. நாங்கள் என்ன பண்ணுறோம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது பேர் என்னது, சரி பக்கத்தில் எங்கேயா போய் செக் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில் சாப்பிட்ருந்தோம். சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே பக்கத்தில் செக் பண்ணும்போது மேலே வந்து ரூம்ஸ் அவைலபிள்னு போட்டிருந்தாங்க. என்னடா இது ஹாஸ்டல் ரூம் மாதிரி தனித்தனியாக திருண்டு இருக்கேன்னு நாங்கள் பார்த்தோம். நாங்கள் நல்ல வேலை விசாரித்தா எங்களுக்கு நல்ல ஒரு லொக்கேஷன் கிடச்சது இல்லை. அது நம்ம விசாரிக்காமல் போயிருந்து என்ன பண்ணியிருப்போம், ரோட்டில் இருக்கிறது இல்லை, காசை வந்து வாரிட்டு போயிருப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா முட்டு சொன்ன மாதிரி ரூம் கொடுத்துருப்பாங்க. பட் இந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே சூப்பராக இருந்தது. அந்த ரூம் நம்ம எதிர்பார்த்தோமா, சுத்தமாவே எதிர்பார்க்கல. ஆக்சுவலா வந்து ரூம் வந்து லாஸ்ட் டைம் அப்படி ஆனதுனால நாங்க எப்படி இருக்குமோங்கற டென்ஷன் அந்த மாதிரிலாம் இருந்தது. பட் அந்த அதாவது வந்து பாத்தீங்கன்னா பசிக்கிறவனுக்கு வந்து ருசி தெரியாதும்பாங்கல்ல, அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு எப்படி ஸோ வந்து பாத்தீங்கன்னா அந்த ரூம் நாங்கள் பார்க்கும்போது ஸோ அந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தீமில் இருந்தது. ஒரு ரூம் வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக் தீம், ஒரு ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நைட் தீம் மாதிரி இருந்தது, இன்னொரு ரூம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியர் தீம். அந்த மாதிரிலாம் ஒரு 5 ரூம் இருந்து 5 ரூமே தீம் பேஸில் இருந்தது. பட் எங்களோட நல்ல நேரம் அன்னைக்குன்னு பார்த்து அந்த 5 ரூமில் ஒரு ரூம் கூட புக் ஆகலை. பக்கத்தில் போய் எடுத்துட்டோம். ஸோ எங்களோட ப்ரீ வெட்டிங் வீடியோ யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த லிங்க்கில் போய் பாருங்கள். அந்த வீடியோவில் வர ரூமில் இருக்க கிளிப்பிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக எடுத்திருப்பாங்க. ஹேட்ஸ் ஆஃப் டு பிக்லிக் ஃபோட்டோகிராஃபி. அதை வந்து ஒரு க்ரியேட்டிவாக யோசிச்ச இல்லை எல்லாரும் எல்லாருமே சேர்ந்து தான் யோசிச்சு பண்ணோம். ஸோ நாங்கள் எடுத்த தீம் பேஸ்டு ரூம் வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக் தீம் பேஸ்ட் ரூம். பட் எடுத்தது தான் அப்படி, ஆனால் அங்கிருந்த பொருளால் எடுத்துகிட்டு வந்து வச்சு தான் நாங்கள் வந்து எங்களோட எடுத்து தான் வச்சோம். ஸோ அதில் லைட்டு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்பவே எல்லோ டோன் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து ரூம்லேருந்து எல்லோ லைட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து சைடில் வச்சு அதை வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியாக யூஸ் பண்ணி அந்த மாதிரி தான் நாங்கள் எடுத்தோம். ஷேடோ ஷாட்ஸ் எல்லாமே அப்படி தான் எடுத்தோம். சூப்பராக வந்துருந்துச்சு அந்த இது. நாங்கள் அப்புறம் அந்த ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே, அதாவது ரூம் அந்த பில்டிங்கோட ரூஃப் டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கேஃப்டரியா இருந்தது. அன்னைக்குன்னு பார்த்து அந்த கேஃப்டரியாவில் வேலை செய்கிற ஆயா கூட வரல. அதனால எங்களுக்கு வந்து ரொம்பவே ஆனால் நீட்டாக தான் இருந்தது இல்லை, ஆனால் யாருமே வரல, அதனால எங்களுக்கு நீட்டாக தான் இருந்தது. ஸோ வந்து எங்களுக்கு அந்த ரூம் பிடிச்சதை விட மேலே இருந்த கேஃப்டரியா ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ அந்த இடத்துல வந்து அதே மாதிரி அந்த எங்களோட ப்ரீ வெட்டிங் வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த ரூஃப் டாப்பில் எடுத்திருந்த ஷார்ட்ஸ் எல்லாமே வந்து அந்த ஹோட்டலில் தான் எடுத்தது. அந்த ஹோட்டல் நேம் எங்களுக்கு மறந்துருச்சு, ஞாபகம் வந்தால் மறக்காமல் அவங்களுக்கும் நம்ம ரெஃபர் பண்ணணும்ல. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் மறக்காமல் நாங்கள் போடுறோம். அந்த ரூஃப் டாப்பில் நாங்கள் சூப்பராக எடுத்துகிட்டு இருந்தோம். எனக்கே வந்து ஆஹா நம்மளா இது அப்படின்னு இருந்தது. ஆனால் எடிட்டிங் பண்ணியிருந்தோம்ல, எடிட்டிங் பண்ணாமல் எப்படி பார்க்கறது எல்லாருமே பார்க்கறது இல்லை. அதனால வந்து நாங்கள் நல்லபடியாக எடிட்டிங் பண்ணி போட்டோம். ஸோ அது முடித்த உடனே நாங்கள் நைட்டு அங்கேருந்து எல்லாமே முடிச்சாச்சு. இன்னொரு கூத்து என்னென்னா, அந்த இதில் ஃப்ரெஞ்ச் காலனியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த எல்லோ கலர் பில்டிங் எல்லாத்துக்குமே தெரியும். பாண்டிச்சேரி போனவங்களுக்கு அந்த எல்லோ கலர் பில்டிங் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த பில்டிங்க்கு முன்னாடி வந்து வீடியோ ஷாட்ஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். அந்த கிளிப்பிங்கில் பார்த்தீங்கன்னா இவளை வந்து இப்படியே ஒரு ரோல் பண்ணி இப்படி பிடிப்பேன், இப்படி பண்ணி இப்படி பிடிப்பேன். அதை நான் சொல்கிறேன், இப்படி சுற்றி இப்படி அழகாக பிடிக்கணும். அதாவது ஃபுல் பெண்ட் ஆகாம என்ன வந்து ஸ்ரீதர் வந்து ஹோல்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்படிதான் நான் சொல்றேன். 10-15 போயிருக்கும். ஆமா, இது கரெக்டாவே சுத்த மாட்டேங்குது. நான் வந்து அழகா சுத்தி இப்படி பிடிக்கிறேன். கமான் யா அப்படி அப்படியே பிடிக்கிற பேண்ட் ஹோல்ட். சோ அது அதாவது என்ன ஒரே ஒரு கொடுமைனா, எங்க டீம் பசங்க என்ன வந்து அப்படியே வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டாங்க. என்னன்னா அவங்க எல்லாத்தையும் இல்ல என்ன சொன்னாங்கன்னா ஸ்ரீதர் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டாங்க அப்படி சொல்லிடு. ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஸ்ரீதர் ப்ரோ ஆக்சுவலாக நீத்து நல்லா பண்ணுறாங்க, நீங்கள் வந்து ஒன்றுமே வரலையா பிரதர் அப்படின்னு ஆயிடுச்சு. அதாவது 2-3 வீடியோ எடுத்துட்டு இருந்தாங்க. அதாவது 3 ஆங்கிள் 2 ஆங்கிள் அந்த மாதிரி. ஒருத்தர் கீழேயே வச்சு உட்காந்துட்டு இருந்தாரு குத்த வச்சுட்டு, இன்னொருத்தங்க அந்த சைட்லேருந்து லாங் ஷாட் எடுத்துட்டு இருந்தாங்க.
நானும் ஒரு வீடியோ எடுத்து முடிச்சுட்டு பிரதர் அடுத்தது அப்படின்ற, என்ன அடுத்தது ஒன்றுமே வரல, அவங்க கரெக்டாக பண்ணுறாங்க, நீங்கள் என்ன பண்ணுறது, இப்படியே கேட்டு மனுஷனை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அப்படியே உட்கார வச்சிட்டாங்க. சரி நம்ம தான் ரொமான்டிக்கா பாருங்க பிரதர், ரொமான்டிக்கா பாருங்க, எத்தனை பேத்துக்கு சொல்லியிருப்பாங்க. ஆனால் உண்மையாலுமே வந்து என்னோட கிளைண்ட்ஸ் எல்லாத்துக்கும் என்னோட மிகப்பெரிய நன்றிகள். நான் சொன்னதை வந்து நீங்கள் இவ்வளோ ஸ்போர்ட்டிவாக எடுத்ததுக்கு. என்னன்னா எனக்கு உண்மையாலுமே அந்த டைமில் ஃபீல் ஆச்சு, என்னடா இப்படிலாம் சொல்லி நம்மளும் இப்படி சொல்லியிருக்கோம்ல ஐயோ அப்படின்ற மாதிரி ஆச்சு. பட் வந்து அந்த மாதிரி சொன்னங்காட்டிக்கு தான் நமக்கு ஒரு நல்ல கிளிப்ஸ் கிடைச்சது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அது பரவாயில்ல கிடைச்சிருச்சுல்ல, அப்புறம் என்ன குத்திடுவேன் அப்படியே. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அது முடிச்ச உடனே நாங்கள் என்ன பண்ணோம், அப்படி இப்படின்னு சொல்லி புரட்டி எடுத்தாச்சு. எடுத்து முடிச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணோம், நைட்டு வண்டி ஏறணும், கார் ஏறணும். கார் ஏறிட்டு நேராக நாங்கள் வந்துக்கிட்டே இருந்தோம். ஒரு 3 செக் போஸ்ட்டில் செக் பண்ணாங்க. ஒரு இடத்துலையும் சார் கேமரா சார் அவர் பாட்டுக்கு வர்றாரு, செக் போஸ்ட்டில் டபுள் டிபில் தூக்குறாரு, சார் எல்லாமே கேமரா சார் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளித்து வந்து வீட்டில் வந்து சேர்ந்தாச்சு. ஸோ இவளை கொண்டு போய் இவளை ஒரு ரூமில் விட்டாச்சு. நான் வந்து நேராக என் வீட்டுக்கு வந்துட்டேன். இவளோட ரூம் ஹாஸ்டல் ரூமில் விட்டாச்சு. அதுக்கப்புறம் நான் நேராக என்னோட ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த வேலைகள்லாம் போயிட்டு இருக்கும்போது நடுவில் அடுத்து எங்களுக்கு கண்டினியூஸாக வந்து இவளுக்கும் ஷூட் வந்துருச்சு, எனக்கும் ஷூட் வந்துருச்சு. ஸோ அப்படியே அந்த வேலைகள் பார்த்துட்டு இருந்தோம். அதில் கொஞ்சம் பிஸியாக இருந்தோம். சீரியஸாகவே எங்களோட மேரேஜ் மந்த்துக்கு முன்னாடி கொஞ்சம் பிஸி இல்லை, பயங்கரமாக பிஸி. பக்கத்தில் வரவே எங்களுக்கு ஒரு ஆர்டர்ஸ் வந்துச்சு. ப்ளஸ் வந்து எங்களோட ஒர்க்கும் நாங்கள் பார்க்கணும். ஏன்னா ட்ரெஸ்ஸு நாங்கள் தான் செலக்ட் பண்ணணும், டெக்கரேஷன் நாங்கள் தான் செலக்ட் பண்ணணும், எல்லாமே எங்களுக்கு பிடிச்ச மாதிரி செலக்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரிலாம் நான் பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அப்படியே வந்து கொண்டு போயாச்சு. கொண்டு போயிட்டு நாங்கள் எப்போ நம்ம மேரேஜுக்கு வந்தோம் நம்ம ஊருக்கு 1 வீக் முன்னாடி தான் எங்கள் மேரேஜுக்கு 1 வீக். அதுலேயும் இன்னொரு விஷயம் நடந்துச்சு. இப்போ ஒரு சும்மா சொல்லுவாங்கல்ல, நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா ஏதோ ஒரு கெட்ட விஷயம் இந்த வகையில் போகுங்கிற மாதிரி என்னாச்சுன்னா, எங்கள் அப்பாவோட வண்டி யாரும் சுட்டுட்டு போயிட்டாங்க. அதாவது அந்த வண்டியை எங்களுக்கு வந்து வண்டி தொலைஞ்சிருச்சுனாரு, ஐயோ உண்மையா பொய்யா எங்களுக்கு ஒன்றுமே புரியல. பட் வந்து அந்த டைமில் எங்கள் மேரேஜுக்கு எக்ஸாக்டாக ஒரு 1 வீக் தானே இருக்கும். 1 வீக் கூட இருக்காதுல்ல, 10 days இருக்கும். ஸோ 10 days to 1 week தான் இருக்கும். ஸோ அது அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவோட வண்டியை யாரோ வந்து டபால் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுலேயே வந்து எங்கள் அப்பா ரொம்ப கான்ஷியஸு, சைட் லாக் போடாமல் அப்படிலாம் எதுவுமே இருக்க மாட்டாங்க. அப்படி பண்ண வண்டியவே நம்ம போடாமையே நம்ம வண்டி கெத்தா வெளியே தான் நிற்கும். அதுதான் சொல்கிறேன், அவர் வந்து அப்படி பண்ணி தூக்கிட்டு போயிட்டாங்க. பட் அதில் கொஞ்சம் நாங்கள் எல்லாருமே வந்து ஒரு இதாகிட்டோம். கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அது நார்மல் ஆகிட்டு நாங்கள் வந்து எங்களோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ மெயினாக வந்து எங்கள் மேரேஜுக்கு ஒரு 1 வீக் முன்னாடி தான் நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்தோம். பிகாஸ் ஃபுல்லாக ஈவெண்ட்ஸ் அதெல்லாம் போயிட்டு இருந்தது. 1 வீக் முன்னாடி நம்ம லாஸ்ட்டாக போனது ராமேஸ்வரம். எஸ், எங்களோட மிக க்ளோஸான கிளைண்ட்டுக்கு நாங்கள் வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. ஸோ அவங்க இதுக்காக தான் நாங்கள் ராமேஸ்வரம் போனோம். ராமேஸ்வரம் எங்கே பார்த்தியா பாலம் போதே அந்த மாதிரி உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம் நாங்கள். ஸோ அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. அது போயிட்டு வந்துட்டு நாங்கள் வந்து எங்களோட வெட்டிங்க்கு வந்தோம். ஸோ அது வந்து ஒரு மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் அது. ஸோ வெட்டிங்க்கு வந்தாச்சு. அந்த ஒரு 1 வீக் டைமில் வந்தோடனே அவங்க வந்து நலங்கள்லாம் வச்சுட்டு மூர்த்த கால்லாம் போட்டோடனே நீயும் அவளும் பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது, பேசக்கூடாது, நான் வரும்போது இவ வரக்கூடாது, இவ வரும்போது நான் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் இருந்தது. எங்கத்துல வந்து அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இவங்கலாம் நிறையா அந்த ட்ரெடிஷன்ஸ் இருந்தங்காட்டிக்கு நாங்கள் வந்து ஒரு கல்யாணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி உனக்கு தெரியுமா எனக்கு ரிசப்ஷன், உனக்கு அந்த மாதிரி தான் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அடுத்த நாள் எனக்கு கல்யாணம், உனக்கு எனக்கு தான், அந்த மாதிரி தான் நாங்கள் சமைச்சலியாக இருந்தது. அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது ஸோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்யாணத்துக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண்டபத்தில் ஒரு பெரிய ஒரு கன்ஃபியூஷனே ஆயிடுச்சு. அதாவது அந்த கன்ஃபியூஷன் வந்து நான் வந்து ரொம்பவே வந்து ஒன்று பார்த்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். பட் இருந்தாலுமே நாளைக்கு ரிசப்ஷன் அப்படின்ற போது 2 நாளைக்கு முன்னாடி கன்ஃபியூஷன் இருந்தது. நான் எல்லாம் ரெடி பண்ணிடுவாங்கன்னு நினச்சேன். பட் என்னென்னா நாளைக்கு ரிசப்ஷன் முன்னாடி நாள் நைட்டு 10 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் யோசித்த விஷயம் நடக்காமல் அப்படியே மாறி நடந்து ஒரு கொலாப்ஸ் மாதிரி ஆயிடுச்சுல்ல. அது ஒரு லாஸ்ட் கொஞ்சம் நேரம் தான் இருக்கு. அதாவது அதுக்கப்புறம் எல்லாம் காலையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்கும் ஸ்டார்ட் ஆயிடலாம். ஸோ நாங்கள் வந்து நான் எதிர்பார்த்த மாதிரி நடக்கலை, பயங்கர கொலாப்ஸ் ஆயிடுச்சு. எனக்கு 9 மணிக்கு ஃப்ரெண்டு போயிட்டு நான் வெளியே போகக்கூடாது. ஸோ ஃப்ரெண்டு போயிட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறான், இந்த மாதிரி நடந்துச்சுரா அப்படின்னு சொல்லிட்டு
எங்கள் 2 பேத்துக்கு ஒன்றுமே புரியல. நைட்டு ஒரு 11 மணி வரைக்கும் வீட்டில் வந்து விட மாட்டாங்க. ஏன்னா வந்து அதாவது ஃபுல்லாகவே விட மாட்டாங்க. அப்புறம் 11 மணியெல்லாம் தூங்கிட்டாங்க, எல்லாருமே வந்தவங்க எல்லாம் தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் என் ஃப்ரெண்டும் தான், அவன் தான் 1 வீக் என் கூட வந்து இந்த வேலையில் எல்லாம் பார்த்துட்டு இருந்தான். ஸோ அவனும் நானும் நைட்டு 11 மணிக்கு எங்கள் அம்மாவுக்கு எங்கள் பாட்டிக்கு மற்றவங்களுக்குலாம் தெரியாமல் கேட்டை மெதுவாக திறந்து வண்டி எடுத்துகிட்டு போனோம். ஸோ அந்த விஷயம் வந்து நான் போனங்காட்டிக்கு தான் ரெடி ஆச்சு. இல்லைன்னா அடுத்த நாள் ரிசப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா வரவங்கெல்லாம் என்னடா இப்படி இருந்திருக்கு அப்படின்னு கண்டிப்பாக கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த சொதப்பல் இப்போ சொல்றது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா வந்து எங்களோட டேப் வந்து நாங்கள் வந்து டேப் 10 ஹானஸ்டா சொல்லணும்னா டேப் 10ஓட முடிச்சிடலாம் நினச்சோம். பட் வந்து நாங்கள் அதை சொல்ல எல்லாத்தையுமே சொல்லும் போது எங்களுக்கு அது வந்து 1 ஹவருக்கு மேலே போகும். இப்போ கூட நாங்கள் வந்து ஒரு சில விஷயத்தை எல்லாமே ஷார்ட்டா சொல்ல நினச்சோம். ஆனால் சொல்லியிருக்கோம். பட் வந்து பார்த்தீங்கன்னா இனி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அது என்ன கொலாப்ஸ், என்ன விஷயம் நடந்தது அப்படின்றது, என்னடா நீங்கள் எல்லா டேப்லேயுமே லாஸ்ட்டாக வந்து ஏதாவது ஒன்று இன்ட்ரப்ட்ன்றீங்க, பிரச்சனைன்றீங்க, கொலாப்ஸ்ன்றீங்க நீங்கள் கேட்கலாம். ஸோ அவ்வளோ விஷயங்கள் எங்கள் டேப்பில் நடந்திருக்கு, எங்கள் லவ் ஸ்டோரியில் நடந்திருக்கு. ஸோ எல்லாரும் மறக்காமல் அடுத்த டேப்புக்காக வெயிட் பண்ணுங்கள். அது என்ன கொலாப்ஸ், அதுக்கப்புறம் எப்படி நடந்ததுன்றதை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். ஸோ எல்லாரும் மறக்காமல் வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸோ keep watching, keep supporting our Srini family. Bye.